ஹலோ ஃபிஷ் கீப்பர்ஸ், இது ஆலி ஃபிஷ் வேர்ல்டு. நம்ம லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஒன்று லீக்கேஜ் ஆகிட்டே இருக்குது. நம்ம ரெகுலராக அதில் வாட்டரை ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்குது எவ்ரி 2 to 3 டேஸு. அதை செக்யூர் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ஃபிஷ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ட்ரை பண்ண அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 4-5 டேஸ் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக அதை ஒரு கிளாத்தில் வைப் கொடுத்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு சிலிக்கான் அப்ளை பண்ணுறோங்க. சிலிக்கான் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு 2 முக்கியமான விஷயங்க. வாட்டர் இருக்கக்கூடாது, ரெண்டாவது டஸ்ட்டு, குப்பை, இந்த மாதிரி டெப்ரீஸ்லாம் இருந்துச்சுன்னா அது சரியாக ஒர்க் ஆகாதுங்க. ஒட்டாது, லீக்கேஜ் பின்னாடி வரும், இல்லைனா ஈஸியாக ரிலீஸ் ஆகிடும். இருக்கிற எல்லா ஹோல்ஸும் சிலிக்கான் வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக ஃபீடிங் டே கூட. நம்ம கொய்ஸ் வாட்டெயில்ஸ்க்கு இப்போ தான் ஃபீட் பண்ணோம்.